ஹலோ. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆளில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் தளபதி 65 பற்றி தான். அதை போக நிறைய பார்க்க போகிறோம். பேக் டு பேக் நீங்கள் அப்படியே வீடியோ பார்க்க தெரியும். தளபதி 65ஓட அப்டேட் இப்போ என்ன வந்திருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இது நெல்சனோட டைரக்ஷனில், அனிருத் மியூசிக்கில், சன் பிக்சர்ஸோட ப்ரொடக்ஷனில் ஆல்ரெடி அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் இதுக்கப்புறம் இதில் இப்போ புதுசாக 2 அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன்ஸ் வந்துருக்குது. அது வந்து ஃபீமேல் ரோல் அண்ட் வில்லன் ரோல் தான். ஃபீமேல் ரோல் வந்து யாரை பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூஜா ஹெட்ஸ் தான். பூஜா ஹெட்ஸ் வந்து ஆல்ரெடி முகமூடி, அப்புறம் அல்லு அர்ஜுனோட வைகுண்டபுரம் சம்திங் மூவிஸ்லாம் ஆல்ரெடி அவங்க நடிச்சிருந்தாங்க. இது அவங்களுக்கு ஒரு கம்பேக் மூவியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்து இதில் நெகட்டிவ் ரோல் யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆப்வியஸ்லி அருண் விஜய் தான். அருண் விஜய் வந்து ஆக்சுவலாகவே என்ன இருந்தால் படத்தில் ஒரு பெஸ்ட்டு ஒன் ஆஃப் த வில்லனாக கம்பேக் கொடுத்தாரு. அடுத்து தளபதி 65லேயும் இவர் சைன் அப் பண்ணியிருக்கிறது ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்குங்கிறதுல எந்த வித அப்ஜெக்ஷனும் இல்லை. அடுத்து தளபதி 65ஓட ஷூட்டிங் வந்து மேக்ஸிமம் ஃப்ரம் மார்ச்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகணும். டீம் கிட்ட இருந்து அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. மேபி மூவியோட ரிலீஸ் வந்து தீபாவளிக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்து 2 days பிஃபோர் தனுஷ் சாரோட கர்ணன் படத்தோட அப்டேட் வந்து 31st வரதா சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு டுடே மார்னிங் 11 AM படத்தோட ரிலீஸ் மந்த் சொல்லிட்டாங்க. ஏப்ரலில் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு. தென் நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்த்தோம்னா, எஸ்டிஆர் ஆமாம் சிலம்பரசனோட அடுத்த படம் மாநாடு படத்தோட அப்டேட், டீசர் அப்டேட் வந்து சிலம்பரசன் சாரோட பர்த்டே அன்னைக்கு டீம் வந்து அஃபிஷியலாக டீசரை அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட் ஆக கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பிளான் படியே அது February மார்னிங், டைமிங் எனக்கு தெரியல, மேபி டைமிங் வந்து அஃபீஷியலாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த February 3 அன்னைக்கு டீசர் கண்டிப்பாக வெயிட்டாக இருக்க போகுது. அடுத்து ஒரு பெரிய டிஸப்பாயின்மெண்ட் வித் தனுஷ் சாரோட மூவி தான் ஜெகமே தந்திரம். கார்த்திக் சுப்புராஜோட டைரக்ஷனில் வந்த படம். பட் இந்த படம் அஃபிஷியலாக தியேட்டர் ரிலீஸ் தான் சொல்லியிருந்தாங்க. பட் வாட் எவர் தேர் இஸ் அ கன்ஃபியூஷன் வித் த டீம். இப்போ படம் வந்து ஓடிடி ரிலீஸ்க்கு 99% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் இது தியேட்டர் ரிலீஸ்க்கு வரல அப்படிங்கிற அந்த கன்ஃபர்மேஷன் டீம் கிட்ட இருந்தால் நம்ம எதிர்பார்க்க முடியும். பட் இந்த படம் ஓடிடி ரிலீஸ் தாங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. அதோட ஓடிடி பிளாட்ஃபார்ம் கூட நெட்ஃப்ளிக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனாக மேபி கம்மிங் மந்த்ஸில் வரும். உங்களுக்கு இவங்களோட படத்தில் யார் படம்லாம் பார்க்குறதுக்கு ஈஸியில் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். Who are you? மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.